ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம பார்க்க போகிறது ஆர்கேஎம் பேட். இந்த ஆர்கேஎம் பேட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5. இந்த பேட்டோட ஃபுல் ஃபார்ம் சொன்னீங்கன்னா ஆக்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது க்ரிப்பு கூட தந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. இந்த பேட் ரொம்ப சீப் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி 400 rupees ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது பென் டைப் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது பேட் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எங்கே வாங்கினேன்னா ஸ்டூடெண்ட்ஸ் போச்சுன்னு ஒரு கடையில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடை எங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சி விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Post like that. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.